அனைவருக்கும் வணக்கம். மழைக்காலம் வரப்போது மழையில் நனைஞ்சாலே சளி பிடிச்சிடும்னு பயந்துட்டு தங்களுடைய எல்லா முக்கியமான வேலையை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிடுது இந்த சளின்ற பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் ஏற்படக்கூடிய 60-70% நோய்களுக்கு காரணம் சளி நம் உடலுக்குள் தேக்கம் அடையிறது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம சளியை சுத்தம் பண்ண வரக்கூடிய ஒவ்வொரு பாக்டீரியாவையும் ஒவ்வொரு வைரஸையும் சளிக்கான காரணியாக மாற்றி அதற்கு மருந்து எடுத்ததன் விளைவு தான் சளியை சப்ரெஸ் பண்ணோன்னே இரும்பல் வருது. இரும்பலை சப்ரெஸ் பண்ணோன்னே மூச்சு திணறலும் வீசிங்கும் ஏற்படுது. அதையும் நம்ம சப்ரெஸ் பண்ணதுனால தான் நிறைய இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இன்னைக்கு நம்ம ஆளாயிட்டு இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ சளிக்காக மருந்து எடுப்பது அப்படின்றது ரெண்டாவது விஷயம். முதல்ல சளியை உண்டு பண்ணக்கூடிய காரணிகள் உணவுகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். வாழ்நாள் முழுக்க சளி தொல்லை இல்லாமல் நல்லா சுதந்திரமாக மூச்சுடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உடலமைப்பை நாம் பெற முடியும். அதற்காக என்னென்ன விஷயங்களை நம்ம சற்று சிரத்தை எடுத்து கான்சன்ட்ரேட் பண்ணுன்ற முழுமையான தகவல் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய உடம்பில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணம் நம்முடைய நுரையீரலில் தேங்கி கிடக்கக்கூடிய சளி கழிவுகள் தான். சளி ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்தால் கூட நம்ம அதை சப்ரஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே தள்ளிடுறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த சளி ஒன்று நீராக மாறி நம்ம உடம்புல வீக்கத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய போன்ஸில் போயிட்டு டெபாசிட் ஆக ஆரம்பிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜவ்வுகளையும் எலும்புகளையும் தேய்மானம் அடைய செய்யும். அப்போ அந்த சளியை வெளியே எப்படி எலிமினேட் பண்ண முடியும்னா அது நிச்சயமாக உணவு கட்டுப்பாடை பற்றி நம்ம தெரிந்து கொண்டால்தான் அது முற்றிலுமாக சாத்தியமாகும். வாழ்நாள் முழுக்க சளியோ வீசிங் ப்ராப்ளமோ ஸ்னீசிங் ப்ராப்ளமோ இல்லாமல் வாழ முடியும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு 3 ஃபுட்டை இதுக்கு நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட்டு ஃபுட்டு இந்த சளிக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறது எல்லாமே ஹைப்ரிட் கவுஸோட மில்க். அப்போ அந்த மில்க்கு அந்த பசு உற்பத்தி பண்ணுவதற்காகவும் அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்காகவும் ஏகப்பட்ட மருந்துகள் சேர்க்கப்படுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு என்ன பண்ணும், உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு கெமிக்கல்ஸோ டாக்ஸின்ஸோ வந்தால் உடனே அதை சளி மூலமாக தான் வெளியே தள்ளும். அதனால் அந்த காரணத்தையே தெரியாமல் பால் குடித்தா நல்லதுன்னு நிறைய பேர் பாருங்க மஞ்சத்தூளில் பாலை கலந்து சளி இருக்கிறவங்க குடிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ண அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமோ அவங்க உடம்புல இருக்கக்கூடிய சளி ரொம்ப அதிக அளவில் மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுற அளவுக்கு தேங்கும். ஸோ அந்த தவறை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. ஓகே, அடுத்து 2வது தவறு பார்த்தீங்கன்னா பிராய்லர் முட்டையும் பிராய்லர் சிக்கன் மட்டன் போன்றவற்றை அதிக அளவில் பயன்படுத்துறது. சில பேர் முட்டை இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. டெய்லி மத்தியானம் முட்டை எடுத்துப்பாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு முட்டை எடுக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அந்த எக்ஸும் அந்த பவுல்ட்ரி சிக்கனையும் கொஞ்ச நாள் கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கெமிக்கல்ஸ் இருந்தால் தான் இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாடி சளியை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, அடுத்து 3வது மிகப்பெரிய தவறு பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் அதிகபட்சமான ரவை, மைதா, கோதுமை பொருட்கள் இருக்கிறது. கோதுமை ரொம்ப ரொம்ப நல்ல பொருள், அதையே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இன்றைக்கி கோதுமையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். நிறைய பயோடெக்னாலஜி லேப் மூலமாக ஹிம்கிரி இந்த மாதிரி சீட்ஸ், ஷிவாலிக், ஆதித்யா இது போல் ஹைப்ரிட் சீட்ஸை ஃபாஸ்ட்டாக கல்டிவேட் பண்ணணும், பிளான்ஸோடைய ஈல்டு நிறையா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஹைப்ரிட் ஜீன்ஸ் மூலமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கோதுமையை நிச்சயமாக நம்ம எந்த பேஷண்ட்ஸ்க்கும் கொடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிளினிக்கில் நம்ம பெயின்காக நிறைய பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அவங்களுக்கு இந்த கோதுமை சம்மந்தப்பட்ட ஏதாவது பொருள் கொடுத்தோன்னா அந்த பெயின் ஸ்டாப் ஆகவே ஆகாது. ஸோ கம்ப்ளீட்டாக அவங்களோட ஹெல்த்தையே ஒரு ரிவர்ஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அது மூலமாக தான் இந்த கோதுமை இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பக்க விளைவை ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம கிளினிக்கலாக நம்மக்கிட்ட அதுக்கான ரிசல்ட்ஸ் இருக்குது. ஓகே, அப்போ அரிசியில் மட்டும் ஹைப்ரிட் வரலையா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அரிசியில் மேக்ஸிமம் நீங்கள் பொன்னி அரிசி இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டை ஹைப்ரிட் ஆக்கும் போது அதோடைய க்ளூட்டன் கண்டென்ட் டபுள் ஆகுது. ஸோ அப்போ நமக்கு உள்ளுக்குள்ளே போன உடனே அஜீரணம் சம்பந்தப்பட்ட, நெஞ்செரிச்சல் சம்பந்தப்பட்ட, சளி, மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிடுது. இன்றைக்கி நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் பாருங்கள், கோதுமையை சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க உடம்பையே ஒரு கழிவு கூடமாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு இன்ஃபெக்ஷன் இவ்வளவு ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ கோதுமை, மைதா, ரவை இந்த 3 பொருட்களால் செய்யப்பட்ட உணவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். ஓகே, ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே கம்ப்ளீட்டாக ஒரு 50-60% வந்து உங்களுக்கு சளிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே நம்ம உடம்புல தேங்கிட்டு இருக்கக்கூடிய சளியை எப்படி சேனலைஸ் பண்ணி வெளியே அனுப்ப முடியும்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அந்த சளியை இலக செய்யணும். அப்போ தான் அது நம்ம உடம்பை விட்டு மலக்குடல் வழியாக இல்லை நம்மளுடைய மூக்கு வழியாக வெளியேற ஆரம்பிக்கும். அதை எப்படி நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வெளியேற்றணும், அதுதான் நம்மளுடைய டார்கெட். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபீவர் கூட நீங்கள் பாருங்கள், சளி மூச்சு குழாயில் அடைச்சிக்குதுன்றாங்க. அப்போ ஃபீவர் இருக்கும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு முட்டை கொடுத்தா சளி அடைக்காமல் என்ன பண்ணோம், அப்போ அந்த சளி எதுவுமே அடைக்காமல் தொந்தரவு இல்லாமல் நம்முடைய உடம்புல கரெக்டாக பிளட் மூலமாக சர்க்குலேட் ஆகி அது குடல் மூலமாக ஃபில்டர் ஆகி வெளியே போகணுன்னா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் சளிக்கான பிளாக்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளுடைய பாடி, டோட்டல் பாடி சிஸ்டத்தில் லங்ஸுடைய பேக் சைடு தான் அந்த லங்ஸில் இருக்க சளியோடைய பிடிப்புக்கான ப்ரெஷர் கிரியேட் ஆகிருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் ஏரியாவில் நம்ம ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட்டாகவே எல்லா சளிக்கழிவுகளும் நம்மளுடைய மலக்குடலுக்கு சேனலைஸ் ஆகிடும். ஓகே, இந்த ப்ரெஷர் எப்படி பில்டப் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லங்ஸுடைய பேக் சைடில் நிறைய பேருக்கு அந்த கோடு, அந்த ஸ்பைனல் கார்டோட கோடே தெரியாது. அந்த இடத்துல ஒரு மேடு இருக்கும். அதை நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னா, நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு அந்த நடு முதுகு பகுதியில் உங்கள் கையை குவிச்சு வச்சு நல்லா தட்டி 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 பாருங்கள். இந்த சளி தொந்தரவு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாருக்குமே அந்த இடத்துல நல்லா தம் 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 தம்னு சத்தம் வரும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம நல்ல ஆயில் நல்லா தடவிக்கணும். தடவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணி தடவணும். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம காட்டுற மாதிரி கையை சர்க்குலேஷன், கிளாக் வைஸ் சர்க்குலேஷன் மூமெண்ட்டில் நல்லா ப்ரெஷர் ஃபாஸ்ட்டாக ஹீட் கிரியேட் ஆகிற அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போ நம்ம பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா அந்த இடத்துல ஒரு 50 டைம்ஸ் 60 டைம்ஸ் கிளாக் வைஸில் ரொட்டேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி நம்ம கொடுக்க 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த லங்ஸ்குள்ளே இருக்க சளி கழிவுகள் கரையும். ஓகே, அடுத்த பிளட் சர்க்குலேஷன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பிளாக்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா பேஷண்ட்டுடைய கெண்டைக்கால் சதை பகுதியில் இருக்கும். நீங்கள் இந்த சளி கழிவுகள் அதிகமாக இருக்க எல்லா பேஷண்ட்ஸையும் பார்க்கலாம். அந்த கெண்டைக்கால் சதை பார்த்திங்கன்னா டபுள் மடங்கு இருக்கும். அந்த இடத்துல அந்த வெயிட் வந்து உங்களுக்கு அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல நல்லா ஹீட் பண்ண ஆயிலை நல்லா தடவிட்டு அந்த இடத்துல நான் காட்டுற மாதிரி ஜிக்ஸாக் மூமெண்ட், இந்த மூமெண்ட்டில் ப்ரெஷர் கொடுக்கணும். மேலேருந்து கீழே இறக்கணும், அதே ஜிக்ஸாக் மேலே ஏற்றணும், அப்புறம் கீழே இறக்கணும், மேலே ஏற்றணும். இந்த மாதிரி அந்த கெண்டைக்கால் மசில்ஸை நல்லா லூசன் பண்ணி விடணும். ஸோ இந்த பிளட் சர்க்குலேஷன் டெக்னிக்கை நீங்கள் மார்னிங் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஸோ இதை நீங்கள் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல ப்ராப்பரான சர்க்குலேஷனும் பிளட்டுடைய ஃபில்ட்ரேஷன் ரேட்டும் அதிகமாகும். சரி, இதுக்கப்புறம் இந்த சளியை ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுமா அப்படின்னு பார்த்தா, நீண்ட நாட்களாக நீங்கள் சின்ன வயசுலேருந்து சேர்த்து வச்சுருக்கக்கூடிய கழிவுகள் அப்போ குடலில் ஈஸியாக பாஸ் ஆகி ஸ்டூல்ஸ் வெளியே போகாது. நம்ம குடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் கன்சியூம் பண்ணால் அந்த ஸ்டூல்ஸ் அடியில் போகும். ரொம்ப ஹெவியாக இருக்கிற ஸ்டூல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப உடம்புல வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அது மேலேயே அந்த குடல் மேலேயே அப்படியே நின்றுட்டு அதுதான் நம்ம உடம்புல டெபாசிட் ஆகி நோய்களாக மாறும். அப்போ அந்த கழிவுகளை நம்ம எப்படி கீழே புல் அவுட் பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக ஏதாவது ஒரு ஹெர்பல் பியூரிஃபையர் யூஸ் பண்ணாதான் அது முடியும். சரி, அப்போ அந்த சளிகளை வெளியே அழகாக வெளியேற்றக்கூடிய அந்த ஒன் ஸ்டெப் அந்த மெடிசன் பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ ஓகே, அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு அந்த
அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ வந்து எக்ஸலண்ட்டாக சளியை உடம்புல இருக்கிறத எடுத்துகிட்டு பிளட்டை நல்லா ப்யூரிஃபை பண்ணும். உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் கிடச்சா அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா பவுடர் ஃபார்மில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த ஆவாரம் பூவை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு அதை அந்த கஷாயத்தில் வீக்லி 3 டைம்ஸ் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் கேஸ்டர் ஆயில், 2 ஸ்பூன் ஹனி, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி எடுங்க. மற்ற நாள் பூரா நைட்டு ஆஃப்டர் ஃபுட்டில் அந்த கஷாயத்தை நல்லா கொதிக்க வச்சு மிளகுத்தூள் மட்டும் கலந்து எடுத்துகிட்டே வாங்க. காலையில் அந்த குளிர்ச்சிக்காக நம்ம திரிபலா சூரணம் எடுத்துக்கணும். ஓகே, இதை மட்டும் நீங்கள் ஒரு 1 வீக் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த மோஷன் வழியாக சளி போகிறத நீங்கள் நல்லா நோட் பண்ணலாம். இல்லை சில பேருக்கு பிளாக் கலரில் க்ரீன் கலரில் ஸ்டூல்ஸ் வந்து வெளியே போகும். ஸோ அந்த மாதிரி போயிட்டாலே உங்கள் வீசிங் ப்ராப்ளம் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ பர்டிகுலராக நம்ம வீசிங்க்கான ஒரு நாசியா டம்பன் அப்படின்ற ஒரு சர்க்குலேஷன் பிளட்டை வந்து க்ளீன் பண்ணி அந்த சளிகள் கழிவுகளை லங்ஸ்லேருந்து வெளியேற்றுறதுக்கான ஒரு சர்க்குலேஷன் சொல்லித்தர போகிறோம். இந்த நாசியா டம்பன் எப்படி பண்ணணும்னா, இது யாரும் பயப்படவே தேவையில்லை. இதை சிம்பிளாக சொல்லணும்னா மூக்கில் எண்ணெய் விடுறது, அதை தான் நம்ம நாசியா டம்பன்னு பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றுவோம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஊற்றும் போது கொஞ்சமாக 4 ட்ராப்ஸ் ஊற்றுங்க. ஒரு 10 நாள் ஆனதுக்கப்புறமா இந்த நாசியா டம்பன் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு நாளே போய்ட்டு நாசியா டம்பன் பண்ணக்கூடாது. 10 டேஸ் நீங்கள் டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சர்க்குலேஷன் டெக்னிக் பண்ணுங்கள். அதுவே போதுமானது. எல்லாத்துலேயுமே நம்ம பொறுமை அப்படின்றத கடைப்பிடிச்சோன்னா நம்மை விட மிகப்பெரிய அறிவாளி உலகத்தில் யாராலுமே இருக்க முடியாது. சரி, இதை எப்படி பண்ணணும்னா, பேஷண்ட்டை நல்லா தலை கீழே படிமானமாக இருக்க மாதிரி இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி படுக்க வச்சுக்கணும். படுக்க வச்சுட்டு ஒரு சங்கட பாலாடை மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் தும்பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க, தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது கிடைக்காதவங்க வேப்பிலை கொழுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் 2 மிளகு போட்டுக்கணும். போட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஆயிலை. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் 4 ட்ராப்ஸ் விடுங்க. ஒரு 10 டேஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு பாலாடை, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1 ml 2 ml எண்ணெய் வரைக்குமே நம்ம மூக்கில் ஊற்றலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை ஊற்றுவாங்க அந்த காலத்துலலாம். நம்ம அதை மறந்ததன் விளைவு தான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஜுவானல் டயபெட்டிஸ், ஜுவானல் ஆர்த்ரைட்டிஸ் போன்ற எல்லா நோய்களுமே சிறு வயதிலேயே ஆரம்பிக்குது. ஸோ இந்த நாசியா டம்பன் எக்ஸலண்ட்டாக லங்ஸை ப்யூரிஃபை பண்ணி அலசி சளியை வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் எந்த விதமான ஃபீவருக்கும் பயந்து ரூம்குள்ளே கதவை சாத்திட்டு பயப்பட வேண்டிய சூழல் இல்லாமல் நீங்கள் அழகாக அவங்களுடைய சளிகளை வெளியே துப்புற அளவுக்கு கொண்டு வந்து வெளியே வந்து தள்ளிடும். ஸோ நம்ம சொன்ன எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள். மெடிசனை மட்டும் போய் வாங்கிட்டு வந்து அதை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஒயிட் ரைஸுக்கு பதிலாக மேக்ஸிமம் ஒயிட் ரைஸ் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பழைய சோறாக எடுக்கணும். அது இந்த டயட்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 டேஸ் 6 டேஸ் கழித்து பழைய சாதமாக எடுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த கேரளா மட்டை அரிசி அப்படிம்பாங்க, அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும், அந்த ரைஸில் பழைய சாதம் பண்ணி மத்தியானம் வெயில் நேரத்தில் எடுத்துக்கிட்டே வாங்க. ஏன்னா நம்ம உடம்புல நல்ல பாக்டீரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் இருந்தால் தான் நம்முடைய சளி நம்ம உடம்புல தேக்கம் அடையாமல் அந்த கபமாக மாறாமல் மலமாக மாறும். இதை நம்ம எல்லா வீடியோஸ்லையும் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஏன்னா இதோடைய பலன் நம்ம பல வருட காலமாக நம்ம கிளினிக்கில் பார்த்துட்ருக்கோம். நம்ம கொடுத்த தகவல் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் நான் நம்புகிறோம். நம்ம கிளினிக்கில் நம்ம ஆன்லைன் டயட் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். அதாவது எந்த விதமான மருந்துகளையோ பொருட்களையோ நாம் விற்பது கிடையாது. உங்கள் நோய்க்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக எப்படி மாற்றி அமைக்க முடியுன்ற கைட்லைன்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். அதற்கு உங்கள் நோய் பற்றிய தகவலை நம்ம வாட்ஸ்அப் நம்பரான 9677400956 அப்படின்ற நம்பருக்கு அமிச்சிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான சப்போர்ட் நம்ம கிளினிக்லேருந்து கிடைக்கும். நம்ம வீடியோஸ் எல்லாருக்கும் நிச்சயமாக பயனுள்ள தகவலை கொடுக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நோய் பற்றிய தகவல் வேணும், இல்லை எந்த விஷயம் பற்றிய சந்தேகம் இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி வணக்கம், விடைபெறுகிறேன்.